வெல்கம் டு அரிசி கமகம் சமையல். இன்றைக்கி சேனக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கல்யாண வீட்டு சேனக்கிழங்கு வறுவல் என்ன மாதிரி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு இந்த சேனக்கிழங்கை தோல் சீவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ்லாம் அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம், இல்லாட்டி கருத்து போயிடும். அரியறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கையில் எண்ணெய் தடவிக்கிங்க, கையில் இந்த அரிப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி அரிஞ்சு எடுத்து நல்லா கழுவிக்கணும். பிகினர்ஸ்க்கெல்லாம் சொல்கிறேன், நிறைய மண் இருக்கும் இதில். 4 தடவை கழுவுங்க. கழுவி எடுத்து ஒரு குக்கருக்குள்ளே உப்பு மஞ்சத்தூள் போட்டு தாராளமாக தண்ணி ஊற்றணும். ஏன்னா இந்த தண்ணி நம்ம வடித்து எடுத்துட போகிறோம். 4 விசில் விட்டு இறக்கிடலாம். இப்போ 4 விசில் வந்துருச்சு. இது ஸ்டீம் போன உடனே எடுத்து ஒரு வடிகட்டியில் இதை வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடித்தட்டில் வடிச்சிடலாம். அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதில் வறுத்து எடுங்க. நல்லா ஃப்ரை பண்ணணும்லாம் இல்லை, ஏன்னா ஏற்கனவே வெந்தது தான், சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதும். தட்டில் கொட்டினீங்கன்னா கலக்கலன்னு சத்தம் கேட்கும். உங்களுக்கே பார்த்தா தெரியும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நல்லா எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதே போல் இதுக்கு இந்த மசாலா செய்யறதுக்கு தேவையான மசாலா என்னென்னா, 6 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் கசகசா, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக தேங்காய், ரொம்ப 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 கம்மியான தேங்காய், ஒரு 2 பத்தை தேங்காய், அதை கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். இந்த மிக்சியில் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான காரம் போடலாம். இதுக்கு ஏற்கனவே பெப்பர் தூள் போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. நான் கொஞ்சமாக இதில் மிளகாத்தூள் போட்டு இதையும் அரைச்சிக்கலாம். இதையும் மிக்சியிலே போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இப்போ இந்த கடாயில் கடாய் காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் போடலாம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த மசாலாவை எண்ணெயில் நல்லா நல்லா ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் மிக்சியை கழுவி அந்த தண்ணியும் அதில் சேர்த்திக்கலாம். இது கொதித்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிற சேனக்கிழங்கு இதில் போட்டுடலாம். ஏற்கனவே இதில் நம்ம உப்பு போட்டிருக்கிறோம். உப்பு போட்டு தான் அதை வேக வச்சுருக்கிறோம். அதனால் உப்பு கம்மியாக, அந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டால் போதும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நேரம் அடுப்பில் அதோடு சேர்ந்து வெந்தால் தான் அதனுடைய காரம்லாம் அதில் இறங்கும். அதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா, இந்த கிழங்கு எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். இது எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், லெமன் ரைஸு, எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். இது சூப்பரான, சுவையான, டேஸ்டியான நல்ல ஒரு காம்பினேஷன். இப்போ இதை மாற்றிடலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சூடான சுவையான ஒரு சேனக்கிழங்கு வறுவல், ஆவி பறக்கும் ஒரு சேனக்கிழங்கு வறுவல் ரெடி. கடைசியாக கொஞ்சம் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இறக்கிடலாம். எந்த வறுவலாக இருந்தாலும் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இறக்குனிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், கிழங்கு உடையாமல் சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.